ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரபஞ்சன். இது நம்ம சேனல் எனிதிங் அண்ட் எவ்ரிதிங் ஃபார் லைஃப். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். என்னன்னு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன நான் சொல்லிடுறேன். இது வந்து பிசி பில்டிங். நீங்க வந்து சிபியூ வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் எல்லாரும் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க. ஆனா அது எப்படி செய்யறாங்க தெரியுமா? அதனால இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது பண்றது நம்மளால செய்ய முடியாது. அதனால ஷா இன்ஃபோடெக்னு சொல்லி ஒரு கடையில இருந்து முகமது ஷாஹித் அண்ணன் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க நம்மளுக்காக செஞ்சு தர போறாங்க. வாங்க பார்க்கலாம். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு i3 டெஸ்க்டாப் அசம்பிள் பிசி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் இங்கே இருக்குது. அப்படியே எதிரிடு. இது ப்ராசஸரு i3 9th ஜென்ரேஷனு. இது அசூஸ் மதர் போர்டு, அதுக்கு சப்போர்ட்டிங்கு 8GB சிங்கிள் ஸ்லாட் ரேமு, 2GB கிராஃபிக்ஸ் கார்டு, DDR5, அதுக்கு டிவிடி ரைட்டரு, 1TB டெஸ்க்டாப் ஹார்ட் டிஸ்க்கு. அப்புறம் இதெல்லாம் அசம்பிள் பண்ணி இந்த கேபினெட்டில் போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லைவ் டெக் கேபினெட். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ராசரை கழட்டி மாட்டுவோம். இதுதான் ப்ராசஸர். இதுதான் நம்ம இதில் போட போகிறோம். இது இந்த ப்ராசஸருக்கு மேலே வர கூலிங் ஃபேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸரை மாட்டுவோம். என்ன பண்ணுற ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? ப்ராசஸர் வந்து கரெக்டாக அந்த லாக் இருக்கும், அந்த லாக்கில் கரெக்டாக மாட்டணும். மாட்டிட்டு இந்த லாக் இந்த ஃபேனோட லாக்கு இங்கே இருக்கும். ஸோ அதை கரெக்டாக வச்சு லாக் பண்ணணும். இதில் பின் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பி நீங்கள் புது மதர் போர்டு தான் வாங்கணும். இப்போ நம்ம ப்ராசஸரை மாட்டியாச்சு. இப்போ அடுத்து ரேமை கழட்டி மாட்டுவோம். ரேம் வந்து 2 டைப் வருது. DDR4ல் 2400 இருக்குது, இன்னொன்று வந்து 3000 இருக்குது. இந்த மதர் போர்டு வந்து ரெண்டுமே சப்போர்ட் பண்ணும். பிராண்ட் வந்து A-Data. இந்த ரேமில் பார்த்தீங்கன்னா கட்டு, அதுக்கு தகுந்தாப்புல இந்த ரேமை மாட்டணும். இதில் ரேம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம கேபினெட்டில் இந்த போர்டை ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணணும். கட் பண்ணி இந்த கேபினெட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் மதர் போர்டோட பேனலு. இதை ஃபஸ்ட்டு நம்ம கேபினெட்டில் மாட்டணும். மாட்டிட்டு இந்த கேபினெட்டுக்கு உண்டான ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இந்த கேபினெட் ஓரத்தில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவை கழட்டணும்.
இதில் மதர் போர்டுக்கு உண்டான ஸ்க்ரூ, ஹார்ட் டிஸ்க்கு உண்டான ஸ்க்ரூ எல்லாமே இதில் இருக்கும். இந்த கோல்டு கலரில் தெரியுதுல, அந்த ஸ்க்ரூ எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம மதர் போர்டு ஃபிட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷனை பார்க்கலாம். இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, ஸோ இந்த 6 ஸ்க்ரூவும் ஃபிட் பண்ணுற மாதிரி கேபினெட்டில் நம்ம இந்த கோல்டு கலர் ஸ்க்ரூவை ஏற்றணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம மதர் போர்டை எப்படி ஃபிட் பண்ணுறது. இந்த பின்னாடி கரெக்டாக அந்த பேனல் செட் ஆகுதான்னு பார்க்கணும். செட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரூவை போடணும். இது கரெக்டான ஸ்க்ரூ டிரைவர் வேணும். கரெக்டாக ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் தான் இது கரெக்டாக மாட்ட முடியும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு எல்லா ஸ்க்ரூவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த இடத்துல போடலையே நான். இதுதான் அந்த ஃப்ரண்ட் பேனல் கனெக்ஷன் சொல்கிறோம். நம்ம CPU ஆன் பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம், ரீசெட் பண்ணுறோம், அதோட LED கனெக்ஷன்ஸ் இதெல்லாம். அதில் பாருங்கள் 9 பின் இருக்கா. அதில் பார்த்தீங்கன்னா 4 ஒரு சைடு இருக்கும், 5 பின் ஒரு சைடு இருக்கும். ஸோ அந்த 4 சைடில் ஃபஸ்ட்டு 2 இருக்க பின் வந்து பவர் சுவிட்சு, அதுக்கு அப்படியே பின்னாடி இருக்கிறது வந்து ரீசெட் சுவிட்சு, அதுக்கு சைடில் இருக்குது பாருங்கள், அது வந்து பவர் LED அண்ட் ஹார்ட் டிஸ்க் LED. ஸோ இதை தான் நான் இப்போ மாட்ட போகிறேன், பாருங்கள் எப்படின்ட்டு. இது வந்து ரீசெட் சுவிட்ச் வந்து இதுக்கு பின்னாடி வரும். அதுலேயே எல்லாமே எழுதியிருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் அதில் பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு பேனல் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, ஃப்ரண்ட் USB கொடுத்தாச்சு, ஃப்ரண்ட் ஆடியோ இது கொடுத்தாச்சு. ஸோ இந்த கனெக்ஷன்ஸ் ஓவர். இப்போ வந்து நம்ம பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். மதர் போர்டுக்கு பவர் கொடுக்கணும்ல,
இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை செய்யும் அப்படின்னா 240 வோல்ட்டு இன்புட் கொடுத்தீங்கன்னா 12 வோல்ட்டாக இதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மதர் போர்டுக்கு 12 வோல்ட்டு தேவை, 5 வோல்ட்டு தேவை, 3.3 வோல்ட்டு தேவை. 12 வோல்ட்டு வந்து மதர் போர்டுக்கு, 5 வோல்ட்டு வந்து ஹார்ட் டிஸ்க்கு டிவிடி ரைட்டருக்கு, 3.3 வந்து ப்ராசஸர் வோல்டேஜ். இந்த பாருங்கள், இதுதான் 12 வோல்ட்டு பின்னு. மதர் போர்டில் 2 வரும், ஒரு 24 பின் வரும், ஒரு 4 பின் கனெக்டர் வரும். இது 2 இருந்தால் தான் CPU ஆன் ஆகி உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே தெரியும். இங்கே பாருங்கள், 12 வோல்ட் இங்கே இருக்குது கனெக்டர். கரெக்டாக பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கனெக்டர் மாட்டணும், இதுவும் ஒரு கனெக்டர் மாட்டணும். இதுதான் 12 வோல்ட் கொடுக்கும் மதர் போர்டுக்கு. இந்த கனெக்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சிடி டிரைவு, ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுறது. ஒரு மதர் போர்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 செட்டாக போட்டு வரும். இங்கே பாருங்கள், 1 இங்கே இருக்குது, 3 இங்கே இருக்குது. ஸோ எய்தர் நீங்கள் 3 ஹார்ட் டிஸ்க் மாட்டலாம், இல்லை 2 டிவிடேட்டர் மாட்டலாம், 2 ஹார்ட் டிஸ்க் மாட்டலாம். ஸோ அதுக்கு உண்டான பவர் இதுலேருந்து தான் கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் பவர்னு சொல்லுவோம். இது நார்மல் பவர். இது வந்து செட் ஆஃப் பவர், இது நார்மல் பவர். ஸோ இப்போ இதை நம்ம மாட்டியாச்சு. இப்போ அடுத்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கிராஃபிக் கார்டு மாட்ட போகிறோம். இதுதான் அந்த 2GB கிராஃபிக் கார்டு. இதில் 2 வெர்ஷன் இருக்குது. 2GB DDR3 இருக்குது, 2GB DDR5 இருக்குது. இது கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தி கொடுக்கும். இது வந்து அசூஸ் கம்பெனியோடது. இது வந்து 3 வருஷம் வாரண்டியோடு வரும். இது வந்து நார்மல் கேபினெட்லேயும் போடலாம், ஸ்மால் டைப் கேபினெட்லேயும் போடலாம். இதுக்கு உண்டான கனெக்டர் எல்லாமே இதில் இருக்கும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் இந்த 2GB DDR5 கிராஃபிக்ஸ் கார்டு. இதில் வந்து ஹீட் சிங்க் வரும். ஸோ நீங்கள் 24/7 யூஸ் பண்ணலாம், ஹீட் ஆகாது. இதில் வர்ற கனெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா VGA வரும், HDMI வரும், DVI வரும். இதில் வந்து நீங்கள் 3 அவுட்புட் எடுத்துக்கலாம் ஸ்க்ரீனு மானிட்டரில். ஸோ அதுக்கு தான் இது. ஒரு சிஸ்டத்துக்கு கிராஃபிக்ஸ் கார்டு எதுக்கு போடுறோம் அப்படின்னா, சிஸ்டத்தோட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், ப்ளஸ் இந்த கேடு சின்ன சின்ன கேம்ஸ்லாம் விளாண்டுக்கலாம். ஸோ இதை எப்படி மாட்டணும்னு பார்ப்போம். இது வந்து PCI Express கார்டில் தான் மாட்ட முடியும். அது இந்த மதர் போர்டில் இருக்கும். அதை நான் காமிக்கிறேன் எங்கே இருக்குன்னு. இந்த தான் PCI Express கார்டு. ஸோ நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த பேனலில் பின்னாடி ஒரு ஹோல் டிஃபால்ட்டாகவே இருக்கும். அதுதான் கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டுறது. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டுறதுக்கு இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கிராஃபிக்ஸ் கார்டை நான் மாட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த பிஸியில் உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளிட்டு இந்த ஸ்லாட்டில் கரெக்டாக வச்சு மாட்டணும். அப்படி லாக் ஆகிற சவுண்டு வரணும். சவுண்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ பண்ணணும். இந்த ஸ்க்ரூ வந்து கிராஃபிக்ஸ் கார்டு நகராமல் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம கலட்டினதை மாட்டிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவை கழட்டிடணும். அதுக்கப்புறம் அந்த பிஸில் போட்டுட்டு தான் ஸ்க்ரூ டைட் பண்ணணும். இங்கே ஒரு ஸ்க்ரூவை போட்டிங்கன்னா அது நகராது.
ஓகே, இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டியாச்சு. இப்போ அடுத்து டிவிடி ரைட்டர் மாட்ட போகிறோம். இந்த கிராஃபிக் கார்டில் நான் சொன்னேன்ல, அந்த லோ ப்ரொஃபைல் நார்மல் கேபினெட்லேயே போடலாம், சின்ன பிராண்டட் கேபினெட்லேயும் போடலாம். இதுதான் அந்த கனெக்டரு. இதை நம்ம வேறு இதில் கூட போட்டுக்கலாம், சின்ன கேபினெட்ஸில். இதில் ஒரு டிரைவர் சிடி மட்டும் வரும், அதை போட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அடுத்து டிவிடி ரைட்டர் மாட்ட போகிறோம். டிவிடி ரைட்டரில் இதில் சட்டா மட்டும் தான் போட முடியும். ஸோ சட்டா கன்வெர்ட்டர் இங்கே இருக்குது, கனெக்டர் பார்த்துக்கணும். ஒரு பவர் கொடுக்கணும், ஒரு டேட்டா கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கேபினெட்டில் எப்படி இதை மாட்டணும் அப்படின்னா, இந்த கேபினெட்டில் ஃப்ரண்ட் போர்ஷன் தெரியுதுல, இதை பின்னாடி கை விட்டு அதை எடுத்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பேனல் வந்துடும். இப்படி வந்துடும். அதுக்கப்புறம் டிவிடி ரைட்டரை ஃப்ரண்ட்டில் வச்சு மாட்டணும். இந்த டிவிடி ரைட்டரை ஃப்ரண்ட்டில் வச்சு மாட்டணும். கரெக்டாக இந்த அலைன்மெண்ட் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இங்கே ஸ்க்ரூ பண்ணணும். ஆப்போசிட் சைடு ஸ்க்ரூ பண்ணணும். ஒரு சைடு மேலே போட்டிங்கன்னா ஒரு சைடு கீழே போடலாம். டோட்டலாக 4 போடலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்கலாம், டிவிடி ரைட்டர் ஃபிட் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து நம்ம மாட்ட வேண்டியது ஹார்ட் டிஸ்க்கு. இது சீகேட் கம்பெனியோடது, 1000 GB. இது எப்படி மாட்டணும் அப்படின்னா, இந்த ஹார்ட் டிஸ்க்குல இந்த கனெக்டர் வெளியே தெரிகிற மாதிரி மாட்டணும். இங்கே பாருங்கள், அதுக்கு உண்டான பே கொடுத்துருக்கான் பாருங்கள். இதில் வச்சு மாட்டணும். பாருங்கள், 2 ஸ்க்ரூ மேட்ச் ஆகுது பாருங்கள், 1 2. ஸோ இந்த ஹார்ட் டிஸ்க் அப்படியே வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணிடணும். ஸோ நம்ம ஹார்ட் டிஸ்க்கு மாட்டியாச்சு, டிவிடி ரைட்டர் மாட்டியாச்சு. இப்போ இதுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ஹார்ட் டிஸ்க்கு உண்டான கேபிள், டிவிடி ரைட்டருக்கு உண்டான கேபிள். இது மதர்போர்டு பாக்ஸ்லேயே வரும். நம்ம எல்லா ஸ்க்ரூவும் போட போகிறோம். இப்போ நம்ம போர்டை கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கனெக்டரில் மாட்ட போகிறோம். இதுதான் அந்த ஃப்ரண்ட் பேனலுக்கு வர யூஎஸ்பி, அந்த ஆடியோ போர்ட்டு பார்த்துக்குங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 பின் இருக்கும். இதில் இந்த 9 பின் இந்த போர்டில் இருக்கிறத பார்க்கணும். இது வந்து ஃப்ரண்ட் ஆடியோ, ஃப்ரண்ட் பேனலில் ஆடியோ வர்றதுக்கு இது ஜாக். இது ரெண்டு மாட்டியாச்சு. இது வந்து பவர் சுவிட்சு, இந்த ரீசெட் சுவிட்சு, இந்த பவர் எல்இடி, ஹார்ட் டிஸ்க் எல்இடி, இதோட வயர் இதெல்லாம். ஓகேவா? இதை இப்போ மாட்ட போகிறோம். நம்ம மதர் போர்டில் எஃபின்னு போட்டிருக்கோம். அது வந்து ஃப்ரண்ட் பேனல் கனெக்ஷனு. ஸோ அதை கரெக்டாக மாட்டணும். ஃப்ரண்ட் பேனல் கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 9 பின் கனெக்டரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வர்றது. இது நார்மல் 2 சைடுமே ஒரே மாதிரி இருக்கிறது வந்து டிவிடி ரைட்டருக்கு வருது. ஸோ ஒரு ரெண்டு வந்து மதர் போர்டில் கனெக்ட் பண்ணுறது, ஒரு ரெண்டு வந்து ஹார்ட் டிஸ்க். இது ஒரு ரெண்டு மதர் போர்டு, ஒரு ரெண்டு டிவிடி ரைட்டர். ஸோ எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இங்கே 3 செட்டாக போட்டிருக்கு. நீங்கள் இதில் வேணால் மாட்டலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் ஒரு கிளிப் இருக்கும். இதை வச்சு லாக் பண்ணணும். ஸோ இந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எல் ஷேப் பெண்ட் இருக்கும். இந்த எல் ஷேப் பெண்டு அதே மாதிரி மதர் போர்டில் இருக்கும். ஸோ அதே மாதிரி வச்சு ஃபிட் பண்ணணும். என்னோடய மதர் போர்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ நான் லெஃப்ட் சைடில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறேன். இது மாட்டும் போது ஒரு சவுண்ட் வரும் டக்குன்னு, அப்படின்னா லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த டிவிடி ரைட்டருக்கு உண்டான வயரையும் மாட்டணும். ரெண்டு வயரும் மாட்டியாச்சு. இப்போ ஹார்ட் டிஸ்கில் எப்படி கொடுக்குறதுன்னு பாருங்கள். எப்போயுமே ஹார்ட் டிஸ்க்கு டவுன்வோர்ட்ஸில் இருக்கும் கீழே போர்டு. ஸோ அதே மாதிரி ஹார்ட் டிஸ்கில் இந்த மாதிரி எல் ஷேப் பெண்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணணும். எல் ஷேப் பெண்டு தெரியும் அதில். ஸோ ஹார்ட் டிஸ்க்கு மாட்டியாச்சு. அதே மாதிரி டிவிடி ரைட்டருக்கும் மாட்டணும். மாட்டியாச்சு. இப்போ ஹார்ட் டிஸ்க் வந்து டேட்டா கொடுத்தாச்சு. இப்போ அதுக்கு பவர் கொடுத்தா தான் அது வேலை செய்யும். ஸோ பவர் கேபிள் இப்படி இருக்கும். அதுலேயும் எல் ஷேப் கட் இருக்கும். ஸோ டிவிடி ரைட்டரையும் மதர் ஹார்ட் டிஸ்க்லையும் அதே மாதிரி வச்சு மாட்டணும். ஓகே, பவர் கொடுத்தாச்சு ஹார்ட் டிஸ்க்கு. இன்னொரு பவர் இருக்கும், அது வந்து டிவிடி ரைட்டருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ இந்த வயர்லாம் கண்ணா பின்னான்னு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு டேக் போட்டு விட்டுறலாம். இது கேபினட்டோடய வரும் இந்த டேகு. ஸோ இந்த டேக் எல்லாம் ஒன்றா வச்சு ஃபேனில் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு டேக் அடிச்சு விட்டுருவோம். அதே மாதிரி இது வந்து i3 9th ஜென்ரேஷன் இருக்குல்ல, அதே மாதிரி இதே சேம் ப்ரொசீஜர் தான் i5 9th ஜென்னும் சரி, i7 9th ஜென்னும் சரி. எல்லா மதர் போர்டும் இப்படி தான் அசம்பிள் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போது சிஸ்டம் நம்ம அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஆன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்பிளே வருதான்னு செக் பண்ணணும். அது எப்படின்னு பார்ப்போம். ஓகே, இப்போது நம்ம கேபினட்டோட பின் சைடு பார்க்கலாம். இது வந்து ஆடியோ போர்ட்ஸு.
ஃபஸ்ட்டு பிங்க் கலரில் இருக்கிறது வந்து மைக்கு, சென்டரில் இருக்கிறது ஸ்பீக்கரு, இது வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணுறதுக்கு. ஓகே, இது 3 போர்ட் வரும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா USB 2.0ல் 2 இருக்கும். இதில் லேட்டஸ்ட் மதர் போர்டில் ஒரு ஈத்தர்நெட் போர்ட், அதாவது நீங்கள் ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் இதில் மாட்டணும். இது வந்து USB 3.0 போர்ட்டு, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து VGA போர்ட்டு, நார்மல் மானிட்டர் கனெக்ட் பண்ணுறது. இது HDMI போர்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மானிட்டர்ஸ் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் வித் HDMI போர்ட்லாம் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். LED டிவி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் நீங்கள் இதில் தனியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து PS2 போர்ட் சொல்லுவோம். இது வந்து கீபோர்டு, இது வந்து மவுஸு. அது ஒவ்வொரு கனெக்ஷனுக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கும். ஸோ கீபோர்டையும் அதே மாதிரி கனெக்ஷன்ஸ் வரும், அதை நீங்கள் மாட்டிக்கலாம். இது வந்து நம்ம மாட்டின 2GB கிராஃபிக்ஸ் கார்டு. இது இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் இது மாட்டுறதுனால உங்களுக்கு ஆன்போர்டில் இருக்க 2 டிஸ்பிளேயும் வேலை செய்யாது, இதில் இருக்கிறதுலேருந்து தான் வேலை செய்யும். ஸோ நம்ம கனெக்ட் பண்ணணும்னா இதுலேருந்து தான் கனெக்ட் பண்ணுவோம். சப்போஸ் என்கிட்ட மானிட்டர் VGA இருந்துச்சுன்னா VGAவில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் என் மானிட்டரில் HDMI போட்டு மட்டும்னா HDMI கேபிள் போட்டு மானிட்டர் கொடுத்துக்கலாம். இது வந்து ஸ்பெஷல் டைப் பின் DVன்னு சொல்லுவோம். இது வந்து இப்போ எதுலேயும் வர்றதில்லை. ஸோ பழைய மானிட்டர் தான் இந்த மாதிரி கனெக்டர்ஸ்லாம் வரும். ஸோ இந்த கிராஃபிக் கார்டு மூலமாக நம்ம 3 மானிட்டர் டிஸ்பிளே வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து SMPSோட பவர் சப்ளை. இப்போ நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இது வந்து பவர் கனெக்டர். ஸோ ஃபஸ்ட்டு பவர் கொடுக்கணும். SMPSல இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் இருக்கும். இந்த லைன் போட்டிருக்கு பாருங்கள், இதில் இருந்தால் தான் ஆன் ஆகும், இது ஆஃப் ஆகும். ஸோ நீங்கள் கேபினெட் பவர் கொடுத்துட்டு CPU ஆன் பண்ணி ஆன் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதை செக் பண்ணணும். இது நீங்கள் ஆன் ஆகுதா என்னென்னு பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போதைக்கு நான் ஆஃப் பண்ணிடுறேன். எப்போ சிஸ்டம் ஆன் பண்ணுறேனோ அப்போது உங்களுக்கு நான் கனெக்ட் பண்ணுறேன். இது வந்து கீபோர்டை மாட்டுறேன் நான் இப்போது. அடுத்து மவுஸ். ஓகே, இப்போது மானிட்டர். மானிட்டர் கேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெருசாக இருக்கும், ஒரு சைடு சின்னதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வச்சு மாட்டணும். இப்போ நான் கிராஃபிக் கார்டு கொடுத்துருந்தேன்னா கிராஃபிக் கார்டில் போட்டால் தான் டிஸ்பிளே வரும். ஸோ கிராஃபிக் கார்டில் மாட்டியாச்சு. ஸோ கனெக்ஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பவர் கொடுக்கணும், கீபோர்ட், மவுஸ், அப்புறம் மானிட்டர். இப்போ CPU ஆன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ CPU நான் ஆன் பண்ண போகிறேன், பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா கனெக்ஷனையும் ஃபிட் பண்ணியாச்சு. SMPSல சுவிட்ச் ஆனில் இருக்குன்னு பார்த்தாச்சு. ஸோ இப்போ CPU ஆன் பண்ண வேண்டியதான். ஆன் பண்ண உடனே இந்த பாருங்கள், ப்ளூ லைட் எரியும், ட்ரைவ் லைட் எரியும், மானிட்டரில் டிஸ்பிளே வந்துடும். ஓகே, இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம புது ஹார்ட் டிஸ்க் போட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்காது. ஸோ அதுக்குண்டான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நம்ம லோட் பண்ணணும். இப்போ சப்போஸ் இதில் Windows 10 போட போகிறோம். நீங்கள் CPU ஆன் பண்ணோடனே ரீபூட் அண்ட் செலக்ட் ப்ராப்பர் பூட் டிவைஸ்னு கேட்கும். ஏன்னா ஹார்ட் டிஸ்கில் வந்து OS இல்லை. ஸோ அதுக்குண்டான OS இந்த பென்ட்ரைவில் இருக்குது, Windows 10. அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் USB போர்ட்டில் பென்ட்ரைவ் மாட்டிடுங்க. மாட்டினதுக்கப்புறம் கீபோர்டில் Ctrl Alt Delete அமுக்கணும். அமுக்கினதுக்கப்புறம் டெலிட் கீ அமுக்கிட்டே இருங்க. அது வந்து ஃபஸ்ட்டு பயாஸ்குள்ளே போகும். அந்த பயாஸ்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பூட் ப்ரையாரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கிது பாருங்கள். அது கீழே என்ன போட்டிருக்கு, பூட் மெனுன்னு போட்டிருக்கா. அதில் என்ன போட்டிருக்கு, F8. ஸோ நான் இப்போ F8 அமுக்கினேன் அப்படின்னா
நான் போட்டிருக்கிறது ஹெச்பி பென் ட்ரைவ். இதில் வந்து 2 டைப்பு ஆஃப் ஓஎஸ் போடலாம். ஒன்று UEFIன்னு ஒரு ஓஎஸ் இருக்குது, இன்னொன்று வந்து நார்மல் லெகசி ஓஎஸ் இருக்குது. ஸோ நார்மலுக்கும் லெகசிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, UEFI பூட்டுக்கும் UEFIயில் போட்டிங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், ஸ்பீடு நல்லாயிருக்கும். ஸோ நார்மலில் போட்டிங்கன்னா கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் லோவில் இருக்கும். ஸோ நான் போடுறது வந்து UEFI ஓஎஸ் போடுறேன். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, லெகசி ஓஎஸ் போடுறதுனால நீங்கள் ஈஸியாக ஃபார்மேட் அடித்து நார்மல் பென்ட்ரைவில் பூட் பண்ணி பண்ணிடலாம். ஆனால் UEFIயில் ஓஎஸ் போடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ UEFIலேயே நான் பூட் பண்ணுறேன். UEFIயில் பென்ட்ரைவ் வச்சுட்டு என்டர் அடிக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக அசூஸ் ஸ்க்ரீன் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் ஓட ஆரம்பிக்கும் கொஞ்ச நேரத்தில். ஒரு 2 to ஒரு நிமிஷம் ஆகும் அந்த பென்ட்ரைவில் வந்து லோட் ஆகிறதுக்கு. இதை பாருங்கள், லோட் ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஓ, ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நான் தப்பான பென்ட்ரைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ கேன்சல். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு, இது வந்து ரெக்கவரி பென்ட்ரைவு. ஸோ இப்போ நான் அது சிஸ்டத்தை வந்து நான் ஷட் டவுன் பண்ணிவிட்டு என்னோடய Windows 10 பென்ட்ரைவ் போடுறேன். இப்போ நான் ஷட் டவுன் பண்ணிடுறேன். எப்படி இப்போ நீங்கள் CPU ஆன் பண்ண உடனே F8 அமுக்கினாலே போதும், பூட் மெனு வந்துடும். வந்து F8 அமுக்குறேன். F8 அமுக்குனா உங்களுக்கு பூட் மெனு வந்துடும். பூட் மெனுவில் ஹார்ட் டிஸ்க் காமிக்குது, டிவிடி ரைட்டர் காமிக்கும், பென்ட்ரைவ் காமிக்கும். நான் போட்டுக்கிறது ட்ரான்ஸ்ஃபர் பென்ட்ரைவ். ஸோ ஃபஸ்ட்டு UEFIயில் இதை நான் பூட் பண்ணுறேன். அதில் வச்சுட்டு என்டர் அடிக்கணும். ஒரு வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா அந்த கீழே அசூஸ் கீழே வந்து ஒரு ரவுண்டு லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே பென்ட்ரைவ் பிளிங்க் ஆகுது பாருங்கள், அங்கே காமி பென்ட்ரைவ் பிளிங்க் ஆகுது, தெரியுதா? ஓகே, இப்போ பாருங்கள் இந்த ஸ்க்ரீன் வந்துடும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் டு இன்ஸ்டால் வந்து இங்கிலீஷ் இந்தியான்னு வச்சுட்டு நெக்ஸ்ட் அமுக்கணும். அப்புறம் இன்ஸ்டால்லாம் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரிஜினல் விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கீ இருந்துச்சுன்னா நீங்கள் கீயை போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஐ டோன்ட் ஹேவ் எ ப்ராடக்ட் கீ. அது போட்டுட்டு நீங்கள் OS இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே கூட போய் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் இத்தனை வெர்ஷன் இருக்குது. ஹோம் இருக்குது, சிங்கிள் லாங்குவேஜ் இருக்குது, எஜுகேஷன் இருக்குது, 10 இருக்குது, 10 Pro இருக்குது. ஸோ நான் இன்ஸ்டால் பண்ணுறது 10 Pro. அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அமுக்கணும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அக்செப்ட் கேட்கும். அக்செப்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அப்கிரேட் கேட்கும், கஸ்டம் கேட்கும். இந்த அப்கிரேடுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஆல்ரெடி Windows 10 இருக்குது, நீங்கள் சிஸ்டம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா சிஸ்டத்தில் OS இருக்கிறதுக்கு மேலே ஒரு OS போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா Windows 7 இருந்துச்சு அப்படின்னா Windows 10க்கு நீங்கள் டைரெக்டாக அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ புது ஹார்ட் டிஸ்க் இருக்கிறதுனால அதில் OS இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன், கஸ்டம் இன்ஸ்டாலில் போகிறேன். அதில் பாருங்கள் ஹார்ட் டிஸ்க் வந்து 1000 GB காமிக்குது. ஸோ அந்த 1000 GB காமிக்கிறதுல ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள் நியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த நியூவை கிளிக் பண்ணணும். இதில் பாருங்கள் சைஸ் வந்து MBயில் தான் காமிக்கும், GBயில் காமிக்காது. ஸோ 6 கேரக்டர் இருக்கும் அப்படின்னா 931 GB இப்படி காமிக்கும். ஸோ அந்த இடத்துல நான் வந்து OS பார்ட்டிஷனுக்கு வந்து ஒரு 150 GB கொடுக்குறேன்.
150 ஜிபினா 150000 கொடுக்கணும். அப்போ தான் 150 ஜிபின்னு அர்த்தம். டோட்டல் 6 இருக்கணும் நம்பர் பார்த்துக்குங்க. அந்த இடத்துல கீழே பாருங்கள் அப்ளைன்னு இருக்குது. அந்த அப்ளை கொடுத்தீங்கன்னா இதை வந்து சிஸ்டம் ஃபைல் வந்து ஒரு பார்ட்டிஷனை க்ரியேட் பண்ணும். அதனால் இது கேட்கும். அதில் நீங்கள் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தோடனே 2 பார்ட்டிஷன் க்ரியேட் ஆகும். 3வது பார்ட்டிஷனில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஹைலைட் ஆகிடும். அந்த ஹைலைட் ஆனதுக்கப்புறம் கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்கணும். அவ்வளோதான். ஓஎஸ் ஒரு சிஸ்டம் அசம்பிள் பண்ணி ஓஎஸ் எப்படி போடுறது, இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே எல்லாமே பண்ணிடும். பென்ட்ரைவ்லேருந்து எல்லா ஃபைலும் ஓஎஸ் ஃபைலை காப்பி பண்ணிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக 2 தடவை ஓஎஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் டெஸ்க்டாப் வந்துடும். இந்த டெஸ்க்டாப் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உண்டான மதர் போர்ட் சிடியை போட்டு அதுக்கு உண்டான டிரைவர்ஸ்லாம் போட்டுக்கணும். அவ்வளோதான். இதுதான் ஒரு சிம்பிளாக ஒரு i3 டெஸ்க்டாப்பு எப்படி அசம்பிள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.